பாட்டி வீட்டின் மூத்த குழந்தை, மருத்துவத்தில் மேதை, கதைகளின் சொந்தக்காரி, சுருக்குப்பை சொத்துக்காரி, அதிகார ராணி, அனுபவத்தின் ஏணி, நையாண்டி நாயகி, நலன் காக்கும் சேவகி, குலத்தின் வித்து, விலை மதிப்பில்லா சொத்து. பெற்றவர்களை பெற்றெடுத்த உதரம் அவள், வேறெங்கும் பெற்றிட முடியாத பாசத்தின் உயரம் அவள், அன்னை மீதம் வைத்த அன்பையும் சேர்த்தளிப்பாள், தந்தையின் கோபத்தை தாங்கிடும் கேடயமாயிருப்பாள், தாளாட்டு பாடி தூங்க வைப்பாள், சாப்பிடச் சொல்லி ஏங்கி நிற்பாள், தாளாட்டு பாடி தூங்க வைப்பாள், சாப்பிடச் சொல்லி ஏங்கி நிற்பாள், முந்தானையிலிருந்து செலவுக்கு காசளிப்பாள், மீதி இருக்கும் வாழ்வையெல்லாம் நமக்காய் செலவழிப்பாள், தள்ளாடும் அவள் நடையினிலே நாம் என்னாலும் உயர்வினிலே. அழுகை வருகையில் ஆறுதல் தர உன் மடி எப்போதும் மறுத்ததில்லை, தோன்றும் கவலைகள் திசைமாறச் செய்ய உன் கதைகள் என்றும் மறந்ததில்லை. என் உயிரோடு நீ கலந்தாலும் உன்னை காண முடியாமல் தவிக்கிறேன், மறுமுறை பிறந்தால் ஒரு முறை உன் மடியில் மீண்டும் தப்பள வேண்டும் என. காலங்களை கடல் போல் கடந்து கரை ஒதுங்கி நிற்கும் கட்டுமரம் நீ, இதய வாசலை திறந்து பறந்து செல்ல சிறகு தந்தோம், சிறகுடைந்த பறவை போல் ஒடுங்கி கிடக்கிறோம் தொலைந்து போன உன்னை தேடி. Nobody can replace the love of a grandma. She was the magical ability to make everything feel better.